Hi, hello guys, welcome to next video. வீடியோ ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் சைக்கிள் வந்து ரெடி பண்ண கொடுத்துருந்தோம். சைக்கிள் எடுக்க போகிறோம். சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டே வீட்டுக்கு வர போகிறோம். இங்கேருந்து டவுனுக்கு வந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அங்கேருந்து நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டே வர போகிறோம். ஓகே கைஸ், வாங்க வீடியோ போகிறோம். நான் சைக்கிள் கடைக்கு வந்துட்டேன். என்னென்னா நாளைக்கு தான் சைக்கிள் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. சரி, ஓகே கைஸ், நான் உங்களுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட போய் வ்ளாக் பண்ணுறேன். ஆமாம், அதுதான் நம்ம சைக்கிளு கலையில் கவுத்தி வச்சுருக்கிறாரு. சீட்டில் இருக்குன்னு அடுத்து மாட்டணும். நான் சீட்டு தாங்க மேலே இருக்க போது இருக்கு. ஹலோ, ஆமாம், இப்போ இருந்தாலும் ஒரு 8 மணி ஆயிரும் போகிறதுக்கு. நீ இப்பயே
7:14 இப்போ தான் சைக்கிள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீ எப்படி இருந்தாலும் ஒரு 2 ஹவர்ஸில் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போவேன், அப்போ லாக் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவில் நிறைய மியூசிக்ஸ் தான் வந்திருக்கும், என்னால் எங்கேயுமே பேச முடியல வீடியோவில். ஏன்னா தம்பிங்க 2 பேர் கூட இருந்தானுங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. பாதி இதையும் பேசி கடைசியில் வீடியோ பேசவே இல்லை. அதனால் நான் வாய்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் மியூசிக் கொடுத்துட்டேன். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அவங்க பாட்டி முடியாமல் இருந்தாங்க, அதனால் அவங்க வீடியோ எடுக்க முடியல. ஓகே கைஸ், இப்போ வேறு ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பசங்க போயிட்டுருக்குது. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. அவங்க வந்து என்ன நடந்துச்சு எதுன்னு எனக்கு தெரியல, இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். வீடியோ எடுத்தே கிட்டத்தட்ட 10-15 நாள் இருக்குங்க கைஸ். அதனால் வந்து கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆனங்காட்டியும் சத்தியமாக எனக்கு வீடியோ எடிட் பண்ண முடியல. ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் கம்ப்யூட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். கம்ப்யூட்டர் ஆனில் தான் இருக்குது. இந்த வீடியோ எடிட் பண்ணி முடிஞ்சு தான் கடைசி வீடியோ. ஓகே கைஸ், நீ சப்போர்ட் பண்ணுங்கள். நீ வீடியோஸ்லாம் வந்துடும், ரெகுலராக ஒரு வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஏன்னா நம்மளால் வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக கொடுக்குறேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம். ஓகே கைஸ், ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.